वेलकम बैक टू अवर चैनल स्टूडेंट्स इनकी नम्बर पाकपो मेडिकल कोर्सस् नीट एग्जाम इलाम मेडिकल कोर्सस् पढ़कल अभी पाकल वांग अद्डे यो चेनल इन सब्सक्रेबी अब लाइक पड़ी सब्सक्रेबूंग पकड़ बेलकान मरकाम क्लिक पड़ूंग अटी ओरियंटा ना वीडियोसा उ नोटिफिकेशन वो तमिलनाटे ओके स्टूडेंट्स इन कालेज जॉन पड़नों कोर्स पड़नों पढ़ते पार्ट टाइम जॉब से देवपड़ा इला ट्वेल्थ मुड़े पढ़ा अब वीडियो ना यो नंबर को कॉल पड़ूंग गाइड पड़े ट्वेल्थ मुड़े नरिया स्टूडेंट्स मेडिकल लाइन पोकन अब आशपड़वा आना नीट एक्साम और विध भयम इन सब पे पातीट एक्साम अटंड पड़पा आना मार्क्स रोम कमिया ट्वेल्थ ना मार्क वांगनकूट नीट एक्साम रोमे कमियान मार्क वांगी मेको स्टडीस कंटिन्यू पड़ मुड़ा अंत स्टूडेंट वीडियो नीट एक्साम इलाम एमपीबीएस पढ़ मुड़ा ट्वेल्थ नहीं मार्क एटा नीट एक्साम कट आफ मार्क नहीं अभी एमपीबीएस सीट क आना वे वाले स्टूडेंट्स ऐना नीट एक्साम इंडिया कंपलसरी पड़िटा सो वो एमपीबीएस पीडीएस कोर्सस् पढ़ो अब नैक्रवे वाले नीट एक्साम एलो आना कवलिए पड़ा नहीं कोर्स पढ़ा अद्कल मेडिकल रिलेटेड कोर्सस् वो नीट एक्साम इलाम अब नम्बर पाकल मेडिकल रिलेटेड विदाउट नीट உங்களுக்கு மெடிக்கல் கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிகிரி கோர்சஸ் ஆஃபர்லாம் இருக்குது 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் 4 அண்ட் ஆஃப் இயர்ஸ்னு டிகிரி கோர்சஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது டிப்ளமோ கோர்சஸும் இருக்குது அண்ட் சர்டிஃபிகேட் கோர்சஸ் 1 இயர் 6 மந்த் அந்த மாதிரி சர்டிஃபிகேட் கோர்சஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ஓகே நான் சொல்கிற கோர்சஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ்லேயும் அவைலபிளாக இருக்கும் அண்ட் ஒரு சில கோர்சஸ் வந்துட்டு ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் அவைலபிளாக இருக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்தெந்த கோர்சஸ் வந்து என்னென்ன காலேஜில் அவைலபிளாக இருக்குது அதுக்கு எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன் फर्स्ट ऑफ ऑल विदाउट नीट एग्जाम मेडिकल हेल्थ केयर टेक्नोलॉजी कोर्सेस अभी पाकल बैचलर ऑफ एनेस्थेसियोलॉजी एंड इंटेंसिव केयर टेक्नोलॉजी बैचलर ऑफ ऑडियोमेट्रिक टेक्नोलॉजी बीएससी ब्लड बैंकिंग टेक्नोलॉजी बीएससी ब्लड ट्रांसफ्यूशन टेक्नोलॉजी बीएससी कार्डियक टेक्नोलॉजी बीएससी इन कार्डियोवास्कुलर टेक्नोलॉजीज बीएससी डायलिसिस टेक्नोलॉजीज BSc Emergency and Critical Care Technologies, BSc Endoscopy and Gastrointestinal Imaging Technologies, BSc in Medical Imaging Technology, BSc Medical Laboratory Technology, BSc Nuclear Medicine and Radiotherapy Technologies, BSc Operation Theater and Anesthesia Technologies, Bachelor's in Optometry and Ophthalmic Technologies, BSc in Orthopedic Technology. BSc Paramedical Technology, BSc Perfusion Technology, BSc Radiology and Imaging Technology, BSc Radiology Technology, BSc Respiratory Care Technology. Next, Allied Medical Science courses la paakalam vaanga. BPharm, BSc Clinical Research, BSc Medical Record Science and Health Information Management, BSc Medical Anatomy, BSc Medical, Medical Microbiology, BSc Medical Physiology, BSc Nursing, Bachelor's in Audiology, Speech Language Therapy, Bachelor in Occupational Therapy, Bachelor's in Physician Assistantship. இந்த டிகிரிஸ் கம்ப்ளீட் பண்றதுக்கு 12th நீங்க பயாலஜி குரூப் எடுத்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிருந்தாலே போதுங்க. இப்போ ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கேன் பாருங்க ஸ்டூடண்ட்ஸ் இதெல்லாம் வந்து 3 இயர்ஸ் கோர்சஸ் இந்த கோர்ஸ்ல இந்த டிகிரி படிக்கிறதுக்கு வந்து நீங்க 12th வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி மேக்ஸ் எடுத்து நீங்க படிச்சிருக்கணும் அண்ட் எந்தெந்த காலேஜ் ஆர்ட்ஸ் காலேஜ்ல இது அவேலபிளா இருக்கா இல்ல மெடிக்கல் காலேஜ்ல அவேலபிளா இருக்கா அப்படிங்கறது பாத்தீங்கனா எல்லா டீடைல் நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன் பாருங்க இதெல்லாம் பாத்தீங்கனா 4 இயர்ஸ் கோர்சஸ்ங்க இது பாத்தீங்கனா நர்சிங் காலேஜ் ஃபார்மசி மெடிக்கல் காலேजेसல எது அவேலபிளா இருக்குன்னு போட்டுருக்கங்க இந்த பிடெக் கோர்ஸ் எடுத்தீங்க பயோமெடிக்கல் எடுத்து படிக்கிறீங்கனா அது உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ்ல அவேலபிளா இருக்குங்க இதெல்லாம் பாத்தீங்கனா 4 1/2 இயர்ஸ் கோர்சஸ்ங்க இது வந்து உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ்ல என்னென்ன கோர்ஸ் அவேலபிளா இருக்கு மெடிக்கல் காலேஜ்ல என்னென்ன கோர்சஸ் அவேலபிளா இருக்கு அப்படிங்கறத நாங்க ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கேன் பாருங்க ஃபிசியோதெரபி இதெல்லாம் படிச்சீங்கனா உங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு இதெல்லாம் டிகிரி கோர்சஸ் फ्रेंड्स இது மட்டும் இல்லங்க டிப்ளமோ கோர்சஸ் அண்ட் சர்டிஃபிகேட் கோர்சஸ் எல்லாமே உங்களுக்கு இதல அவேலபிளா இருக்கு அதெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல வந்து சொல்றேன் மெடிக்கல் லைன் அப்படினு போயிட்டீங்க அப்படினாலே உங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு நல்ல சாலரி இருக்குங்க ஹாஸ்பிடல் ஃபார்மசி
அண்ட் ஹெல்த் சென்டர்ஸு, கிளினிக்கல், மெடிக்கல் சென்டர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. இங்கே எல்லாமே நிறைய ஜாப் வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. இல்லை நீங்கள் ஓனாக வந்து மெடிக்கல் ஷாப் ரன் பண்ணணும், ஃபார்மசி ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல காலேஜஸ் இருக்குது ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறதோட. இதில் நீங்கள் என்ன ஃபீல்டுக்குள்ளே போகிறீங்க, என்ன கோர்சஸ், என்ன டிகிரி படிக்கணும், உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தாங்க சூஸ் பண்ணிக்கணும். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா இதோட ஒவ்வொரு கோர்சஸ்க்கும் தனித்தனியான வீடியோஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த கோர்ஸோட எலிஜிபிலிட்டி என்ன, அதோடய ஸ்கோப், சேலரி, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன காலேஜில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க? என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பார்ட் டைம் ஜாப்ஸோடு உங்களுக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குங்களா? இல்லை இந்த கோர்ஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், நீங்கள் ஆசைப்படுற கோர்ஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா வீடியோவில் நான் எங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன், எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். வித் ஸ்காலர்ஷிப்போட கம்மியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோட உங்களை காலேஜில் நாங்கள் ஜாயின் பண்ணி விடுறோம். இதுக்காக நீங்கள் எந்த பேமெண்ட்டும் பண்ண வேணாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.